கடைசி கிரேட் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எர்டிகா. இந்த வண்டியில் என்ன ப்ராப்ளம்னா இன்ஜினில் ஒரு அப்நார்மல் நாய்ஸ் தான். இப்போ நான் அதுதான் இதில் பார்க்க போகிறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எர்டிகா 1 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,21,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இப்போ இன்ஜினோட நாய்ஸ் பாருங்க. இப்போ நான் டைமிங் செயினை நான் ரிமூவ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதோட செயின் பாருங்க. அதே மாதிரி லிங்க் பாருங்க எவ்வளோ தூரம் வந்துருச்சு அந்த டென்ஷனரு. நான் செயின் மாத்துறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எர்டிகாவோட டைமிங் செயினோட கிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த எர்டிகாவோட டைமிங் செயினை நான் ஃபிட் பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே ஒரு டைமிங் செயினை நீங்கள் மாட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பார்ட்டை நீங்கள் ஃபிட் பண்ணாதீங்க. அதாவது வாட்டர் பம்பை டென்ஷனரோ ஃபிட் பண்ணாமல் ஒரு வாட்டி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணிங்க. இதுக்கு முன்னாடி டைமிங் செயினுக்கு முன்னாடி எவ்வளோ நாய்ஸ் இருந்தது இப்போ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எர்டிகாவோட இன்ஜினை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பம்பு போயிருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு நாய்ஸும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1,21,000 வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமிங் செயினோட நாய்ஸ் வந்துடுச்சு. இதே சில வண்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம், ஒரு 2,20 வரைக்கும் கூட சில வண்டிகள்லாம் ஓடுது. இந்த மாதிரி ஒரு சீக்கிரமாக வர்றது, அதே மாதிரி கொஞ்சம் நல்லா லேட்டாகவும் டைமிங் செயினோட நாய்ஸ் வர்றது, இதெல்லாம் கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம டிரைவிங்னால தான். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினோட ஆயிலும் மெயின்டெனன்ஸு. எப்போவுமே இன்ஜினோட ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணும்போது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வராது. அப்படியும் ஆயிலை நான் மெயின்டைன் பண்ணி இருக்கேன், அதே மாதிரி நான் ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயில் நான் ஃபில் பண்ணுறேன், அப்படி எல்லாமே இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் செயின் சீக்கிரமாக போகிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் தான். ஒரு இன்ஜினுக்கு பவர், நீங்கள் ஒரு கியர்லேருந்து அடுத்த கியருக்கு பவரை நீங்கள் கொடுக்குறீங்க, லோடு இன்ஜின் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கியரோட லோடை இழுக்கிற மாதிரி நல்லா நீங்கள் பவர் கொடுக்கணும். அதாவது ஒரு நல்லா ரைஸ் பண்ணி இழுத்து அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த கியர் மாற்றும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செயினோ இன்ஜினை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பூஸ்டாக இருக்கும். நீங்கள் லோ கியரில் எல்லா கியரும் மாற்றும்போது வந்து பார்த்தீங்கன்னா செயினில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப செயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் லோடு அதிகமாகும். அதாவது ஒரு பைக்லேயே கூட நீங்கள் எடுத்துங்க, ஒரு கியரை நீங்கள் சேஞ்ச் பண்ணாமே நீங்கள் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே செயின் தான் ரொம்ப லோடாகும். அதே கம்ப்ளைண்ட் தான் இதுவும். இந்த மாதிரி ஒரு செயின் வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டுற டிரைவிங்கில் அதே மாதிரி இன்ஜினோட ஆயில் தான். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணும்போது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் சீக்கிரமாக வர கம்ப்ளைண்ட்லாம் வராது. ஆனால் கம்பெனி ஸ்பெசிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 1 lakh கிலோமீட்டரில் ஒரு டைமிங் செயினை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றாங்க. ஆனால் சில இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் செயினே உங்களுக்கு தெரியாமே நிறைய வண்டிகள்லாம் கூட நானே என்ன பார்த்துருக்கேன். சில வண்டிகளில் 2 லட்சம் கிலோமீட்டரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நானே டைமிங் செயின்லாம் கூட வந்து மாற்றிருக்கேன். அதேமாதிரி 1 லட்சம் கிலோமீட்டர் வர வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இதை ஓட்டுங்க, நல்லா தான் சவுண்டே வரல அப்படின்னு நானும் சொல்லி நிறைய வண்டியை அனுப்புகிறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட மெயின்டெனன்ஸ், வண்டியோட டிரைவிங் தான். இப்போ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் செயினோட நாய்ஸ் ரொம்ப ஹெவியாக இருந்தது. இப்போ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக டைமிங் செயினோட நாய்ஸ் எதுவுமே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.